Hello friends, welcome to Dudy's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி முருங்கைக்கீரை சாறு. முருங்கைக்கீரை வச்சு எப்படி ஒரு சூப் செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். சோ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. அந்த பூவோட எடுத்துக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அதில் இருக்க சத்தும் கிடைக்கும். சின்ன வெங்காயம் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் இது ரெண்டுமே 2 ஸ்பூன், மஞ்சள்தூள் 1 ஸ்பூன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு ஒரு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பவுடரும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இதோடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். கல்லுப்பு 2 ஸ்பூன். இப்போ ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கிக்கோங்க, அதையும் இது கூட போட்டுடலாம். மிளகு சீரகம் பவுடர் தனியாக வீட்டில் அரைச்சதுனால நாங்கள் அப்படியே போட்டிருக்கோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முழுசாக எடுத்து அதை நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் போடுங்க, அப்போ தான் அதோட ரியல் ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போது இது நல்லா கொதிக்கணும், ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி வரும்போது ஸ்லோ ஆக்கிடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இதோட பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகம். இப்போ இருக்க ப்ராப்ளம்க்கு சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக இதை வாரத்தில் 2 தடவையாவது குடிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவங்களுடைய பிளட் ப்ரெஷர் லெவல் நார்மலாக இருக்கும். நம்மளுடைய உடம்புக்கு நிறைய சத்து கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய எலும்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இது பெனிஃபிட்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். கண்டிப்பாக இது குழந்தைங்க செஞ்சு கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.